வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்கள் கிட்ட நம்ம சேனலை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பைக் ரிவ்யூஸ், பைக் ரிலேட்டட் வீடியோஸ், அதுக்கப்புறம் பைக்கோட லேட்டஸ்ட் நியூஸ் அப்டேட்ஸ்னு சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். அண்ட் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா FZS அண்ட் FZ ஸோ ரெண்டு பைக் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இப்போ 2021 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஆல்ரெடி இருந்த பைக்ஸ் தான் நண்பா 2021 பொறுத்த வரைக்கும் சம் நியூ சேஞ்சஸோட, அதாவது மைனர் சேஞ்சஸோட வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் என்னென்னலாம் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பைக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா லுக் வைஸ் FZ அண்ட் FZS ஸோ ரெண்டு பைக்குமே உங்களுக்கு தெரியும். FZக்கும் FZSக்கும் ஒன்று பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை நண்பா. சம் மைனர் சேஞ்சஸ் அண்ட் கிராஃபிக் டிசைன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய இந்த BS6 வந்து ரிலீஸ் ஆகக்கூடிய 2021 மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது வண்டியோடய வந்துருது. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி 2020 வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து மேனிட்டரியாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நீங்கள் வாங்குற பைக்ஸ் எல்லாத்துலேயுமே ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வந்து இருக்கும், நேவிகேஷன் சிஸ்டமும் இருக்கும். அதே மாதிரி 3D எம்ப்ளமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த FZ அப்படிங்கிறது வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி Yamaha ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், அந்த சிம்பிள் வந்து 3D தான் இருந்தது. FZ அப்படிங்கிறத ஸ்டிக்கரிங்க்கு பதிலாக 3D எம்ப்ளமாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் முக்கியமான சேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைட்ஸ் அண்ட் கட் ஆஃப் சுவிட்ச் நண்பா. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சில வண்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இண்டிகேஷன் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. பட் FZல இப்போ 2021 வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ஜின் கட் ஆஃப் சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸோ ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக கட் ஆஃப் சுவிட்ச் அப்படின்னா என்னன்னா, நீங்கள் வந்து சைட் ஸ்டாண்ட் போட்டுட்டு சப்போஸ் பைக் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ஸ்டார்ட் ஆகாமலாம் இருக்காது. பட் நீங்கள் கியர் போட்டிங்க அப்படின்னா உடனே பைக் வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜின் கட் ஆஃப் சுவிட்ச். ஸோ நீங்கள் ஸ்டாண்டை வந்து எடுத்தால் தான் வண்டி வந்து கியர் போட்டு நம்மளால மூவ் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையுமே ரொம்ப சேஃப்டியான ஒரு ப்ரொடெக்ஷன் நண்பா. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். அண்ட் ப்ரைஸ் வைஸில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 1.3 lakhs வந்து பார்த்தீங்கன்னா FZ வேரியண்ட்டும் 1.7 lakhs வந்து பார்த்தீங்கன்னா FZS வேரியண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இருந்த ப்ரைஸ் தான் நண்பா. பட் ஒரு 2000 or 3000 rupees வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ ஆன்ரோட் ப்ரைஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு 1,32,000 தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இது ஒரு ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து வரும். ஸோ FZ அண்ட் FZS வெர்ஷன். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த கலர் ஆப்ஷன்ஸ் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் கொஞ்சம் பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் FZS சூஸ் பண்ணலாம். பட் என்ன பொறுத்த வரைக்கும் என்ஜின் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பைக்குக்குமே சேம் தான் நண்பா. ஸோ என்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சேஞ்சஸ்லாம் கிடையாது. ஏன்னா லுக் வைஸ் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி மேட் கலர் ஆப்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா, அட்ராக்டிவ் டிசைனில் இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து FZS சூஸ் பண்ணுங்கள். பட் FZS நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சம் க்ரோமிங்கோட கொடுத்துருப்பாங்க, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ என்னோட ஆப்ஷன் என்னன்னா கண்டிப்பாக FZS தான். ஸோ அந்த ஒரு 4000 ரூபாய் ப்ரைஸ் வந்து எக்ஸ்ட்ரா வருது. ஸோ அந்த கிராஃபிக் டிசைன்ஸ்க்காக. ஸோ இவங்க கொடுத்துருக்கூடிய சேஞ்சஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதே மாதிரி ஒரு பெஸ்ட் நியூஸ் அப்டேட் வீடியோவோட நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ நண்பா.